sa community quarantine dahil sa COVID-19. Nang mahigpit na ipatutupad ang social distancing measures. Yung coronavirus pandemic po kasi global. Ayon sa Department of Health na ang kabuang kaso sa 111. Iwas nga kami sa COVID para makauwi kami ng maaga. දැන් අපට දන්නවා අපි කොරෝනා කියන වෛරසයට මුහුණ දුන්නා. நாங்கள் කොරෝනා என்றதான ஒரு வைரஸுக்கு நாங்கள் முகம் கொடுத்தோம். ඒ වගේ දැන් මෑතකදී ඔබ ආරංචි වුණා ඔය චයිනාවලින් තව අලුත් වෛරස් එකක් ආවා කියලා. இப்போ நீங்க சமீபத்தில் நீங்க கேள்விப்பட்டீங்க சைனால இன்னொரு வைரஸ் வந்தது. මේවා නොවේ. මීට වඩා භයානක வைரஸ் එකක් මේ ලෝකෙ පැතිරෙන්න. இதை விட பயங்கரமான ஒரு வைரஸ் உலகத்தில் பரவ ஆரம்பிக்கும். මේ வைரஸ் එක மனுஷයන් ඇති කරපු දෙයක් නොවේ. இந்த வைரஸ் ஆனது மனிதர்கள் உருவாக்கின ஒன்று அல்ல. உலகத்தில் පැතිරෙන්න දෙන්න ඔය කොරෝනා ඊට පස්සේ ආපු දේවල් மனுஷයා විසින් ඇති කරපු දේවල් කියා ඊට පස්සේ ඔප්පු කරා. மனுஷர்களால் தான் உருவாக்கப்பட்டது என்று சொல்லி கடந்து வந்த எல்லா வைரஸையும் நிரூபித்தார்கள். නමුත් මේ එන්න යන வைரஸ் එක மனுஷයන් විසින් ඇති කරගත්තා දෙයක් නොවේ. அடுத்து வரப்போறதான ஒரு வைரஸ் மனிதர்களால் உருவானது அல்ல. වෙන දෙයක් වෙන வைரஸ் එකක් ඇති කරන්න උත්සාහ කරන වෙලාව வேறு ஒரு வைரஸ் உருவாக்க முயற்சித்த பொழுது මේ வைரஸ் එකක් බොහෝ වෙන්න පටන් ගන්නවා. இந்த வைரஸ் பரவ ஆரம்பிக்கும். මේ வைரஸ் එක පාලනය කරන්න බැරි තත්ත්වයට ලෝකෙපත් වෙනවා. இந்த வைரஸை கட்டுப்படுத்த முடியாத ஒரு நிலைக்கு இந்த உலகம் தள்ளப்படும். මේ வைரஸ் එක ගොඩක්ම බලපාන්න යන්නේ ඔය මොලේට. இந்த வைரஸ் ஆனது அதிகமாய் மூளையை பாதிக்கும். மூளை அநேகர் தங்கள் ஞாபகங்களை இழந்து போவார்கள். மனுஷன் தமன்கே மதக்கை நத்திக்கிறார். ஞாபகத்தை இந்த வைரஸினால் பாதிக்கப்பட்டவர்கள் தங்களுடைய ஞாபகங்களை இழப்பார்கள். மனுஷன் மே வைரஸுக்கிட்ட லக்குனாம உங்க மதக சக்தியை நத்திவிடும். உங்க மதக்கையை நத்திவிடும். அவர் அதுலேருந்து மீட்டு கொண்டு வருவதற்கு பல காலங்கள் எடுக்கும். ஒன்று எத்தனை ஏன்னு கூட காலையில் யானோ. எனவே தயவு செய்து நீங்கள் ஜெபிங்க தேவ பாதத்தில் இருந்து ஜனங்கள் காக்கப்பட வேண்டும். ඔබ යාඥා කරන්න මනුෂ්‍යයන්ව දෙවියන් වහන්සේ බේරා ගන්න පිණිස ඔබ යාඥා කරන්න. ඔබ යාඥා ඉතාමත් භයානක வைரஸ் එකක් மிக பயங்கரமான ஒரு வைரஸாக இருக்கும். இதை கண்டுபிடிப்பது மிக கஷ்டமாக இருக்கும். மிக ஒයාගන්න ගොඩක් අමාරුයි. எனவே அதற்காக நீங்கள் ஜெபிங்க. இது நேரடியாய் இந்த உடம்பில் இருக்கிறதான செல்ஸ் எல்லாம் இது தாக்க ஆரம்பிக்கும். Jesus Delivers Ministries. Feel the presence of God.